நான் தான் உங்கள் விக்னேஷ் பி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வாட் இஸ் MEP அண்ட் வாட் இஸ் HVAC அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பில்டிங் எடுத்துக்குவோம். இப்போ ஒரு பெரிய பில்டிங் மேக் பண்ணணும் இல்லை பில்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு பெரிய பில்டிங் இல்லைனா ஒரு பெரிய மால், பெரிய ஹோட்டல் இதெல்லாம் ஒரு பில்ட் பண்ணணும்னா ஒரு கண்டிப்பாக இந்த 3 இன்ஜினியர்ஸோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும். அதெல்லாம் யாருன்னா ஆர்கிடெக்ட் இன்ஜினியர், அப்புறம் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், அப்புறம் MEP இன்ஜினியர். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த ஆர்கிடெக்ட் இன்ஜினியர் இவர் தான் கிரியேட்டர் ஆஃப் த பில்டிங். ஓகேவா? இவர் தான் இந்த பில்டிங்கோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் டிசைனை டிசைட் பண்ணுறவர் யாருன்னா இந்த ஆர்கிடெக்ட் இன்ஜினியர் தான். ஓகேங்களா? அதனால் இவரை கிரியேட்டர் ஆஃப் த பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ பில்டிங்கோட டிசைன் கிரியேட் பண்ணியாச்சு. அடுத்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இவரோட ஒர்க் என்னன்னா ஆர்கிடெக்ட் டிசைன் பண்ண பில்டிங்கோட டிசைன் ரிஜிடாகவும் ஸ்ட்ரென்த்தனாகவும் இருக்கணும். அதுக்கு ஸ்ட்ரென்த்தை ப்ரொவைட் பண்ணுறது யாருன்னா நம்ம ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரோட வேலை. ஓகேவா? த்ரூ பீம்ஸு, காலம்ஸு, ஃபவுண்டேஷன் இது மூலமாக அந்த பில்டிங்க்கு ஸ்ட்ரென்த் ப்ரொவைட் பண்ணுறாரு யாருன்னா ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். ஸோ இந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரை ஸ்ட்ரென்த் ப்ரொவைடர் ஆஃப் த பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஒரு பில்டிங் பில்ட் பண்ணியாச்சு. அது எக்ஸ்டீரியராகவும் இன்டீரியராகவும் ஏஸ்தட்டிக்காக இருக்குது. அது ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு நம்ம ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் ஸ்ட்ரென்த்தும் ப்ரொவைட் பண்ணிட்டாரு. த்ரூ பீம்ஸு, காலம்ஸு, ஃபவுண்டேஷன் மூலமாக ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாரு. ஓகேவா? இந்த ரெண்டும் மட்டும் ஒரு பில்டிங்க்கு போதுமா? அது இயல்பாக இயங்குறதுக்கு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு இன்னொரு சப்போர்ட் தேவைப்படுது. அதுதான் MEP இன்ஜினியரோட ஒர்க்கு. MEPனா என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஒரு ஃபயர் எரியணும்னா அதுக்கு ஹீட் தேவை, ஃபியூயல் தேவை, அப்புறம் ஆக்சிஜன் தேவை. இந்த 3 இருந்தால் தான் ஒரு ஃபயர் எரிய முடியும். ஓகேவா? இந்த 3ல் ஏதாவது ஒன்று கட் ஆனாலோ, ஃபியூயல் சப்ளை கட் ஆனாலோ, ஆக்சிஜன் இல்லாமல் போனாலோ, இல்லை ஹீட் கொடுக்கலனாலோ அந்த ஃபயர் எரியாது. ஓகேவா? அது மாதிரி இந்த MEPயில் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் இந்த 3 சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம பில்டிங்கை லைவாக வச்சுருக்க முடியும். ஸோ MEPயில் இந்த 3 சப்போர்ட்டும் ரொம்ப முக்கியம். MEP இன்ஜினியர் இவரோட வேலை என்னன்னா அந்த பில்டிங்ஸ் உள்ளே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுற இல்லைனா விசிட் பண்ணுற பீப்புளுக்கு கம்ஃபர்ட் க்ரியேட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் அவங்களோட சேஃப்டியை என்ஷூர் பண்ணணும். இதுதான் இந்த MEP இன்ஜினியரோட ஒர்க்கு. இவங்க வித் கோஆர்டினேஷன் வித் ஆர்கிடெக்ட் அண்டு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். ஓகேங்களா? MEP இன்ஜினியர். ஓகேங்களா? இதில் M ஸ்டாண்ட்ஸ் ஃபார் மெக்கானிக்கல். ஓகேங்களா? E ஸ்டாண்ட்ஸ் ஃபார் எலக்ட்ரிக்கல், P ஸ்டாண்ட்ஸ் ஃபார் ப்ளம்பிங். மெக்கானிக்கல் அப்படிங்கிறது 2 ஃபீல்டை கம்பைன் பண்ணது. என்னென்னா HVAC அப்புறம் ஃபயர் ஃபைட்டிங். இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம மெக்கானிக்கல் அப்படின்னு சொல்கிறோம். எலக்ட்ரிக்கல் நம்ம தெரியும். எலக்ட்ரிக்கல்னால் லைட்டிங்ஸு, ஃபயர் அலாரம்ஸ், அப்புறம் பவர் கண்டெய்ன்மெண்ட் இதெல்லாம் சேர்த்து தான் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டோடது. ப்ளம்பிங்கிறது ட்ரைனேஜ் சிஸ்டம், அப்புறம் டொமஸ்டிக் வாட்டர் சிஸ்டம் இதெல்லாம் ப்ளம்பிங் டிபார்ட்மெண்ட்டோடது. ஓகேவா? இது மாதிரி மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் இந்த 3 டிபார்ட்மெண்ட்டையும் கம்பைன் பண்ணது தான் இந்த MEP அப்படிங்கிற ஒரு சிஸ்டம். ஓகேங்களா? ஸோ இந்த MEP இன்ஜினியரை என்ன சொல்கிறோன்னா லைஃப் கிவர் டு த பில்டிங் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த பில்டிங் லைவாக இருக்கணும்னா அந்த அந்த உள்ளே போகிற பீப்புள்ஸ்க்கு கம்ஃபர்ட் க்ரியேட் பண்ணணும். அதுக்கு ஏர் மூமெண்ட் கொடுக்கணும், லைட்டிங்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். இல்லைனா இருட்டாக இருக்கும். ஓகே, லைட்டிங்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். அப்புறம் வாட்டர் சப்ளை கொடுக்கணும். இதெல்லாம் MEP இன்ஜினியர்ஸோட ஒர்க்கு. ஓகேவா? இதெல்லாம் இருந்தால் தான் அந்த பில்டிங் லைவாக இருக்க முடியும். ஸோ நம்ம பீப்புளுக்கு கம்ஃபர்ட் க்ரியேட் பண்ணணும், இல்லைனா அவங்க சேஃப்டியை என்ஷூர் பண்ணணும். அப்படிங்கிறதுக்காக நம்மளோட சர்வீசஸ் ஆர்கிடெக்டோட டிசைனையோ இல்லை ஸ்ட்ரக்சரோட டிசைனையோ டேமேஜ் பண்ணாத அளவுக்கு நம்ம சர்வீசஸ் ரன் ஆகணும். இதையும் ஒரு MEP இன்ஜினியர் கண்டிப்பாக என்ஷூர் பண்ணியிருக்கணும்.
அடுத்து வந்து HVACனா என்னன்னு சொல்லி பார்ப்போம். HVACங்கிறது மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஃபீச்சர்ஸ் தான் வந்து இந்த HVAC. ஓகேங்களா? HVAC அப்ரிவியேஷன் அது என்னன்னா வந்து ஹீட் வென்டிலேஷன் ஏர் கண்டிஷனிங், இதான் வந்து HVACயோட அப்ரிவியேஷன். ஓகேங்களா? HVAC இஸ் அ பிஸ்னஸ் ஆஃப் ப்ரொவைடிங் கம்ஃபர்ட். ஓகேவா? அந்த பில்டிங்ஸ்குள்ளே வர பீப்புள்ஸ்க்கு கம்ஃபர்ட்டை ப்ரொவைட் பண்ணுறது தான் வந்து இந்த HVACயோட ஒர்க்கு. ஓகேங்களா? இப்போ அந்த பீப்புளோட கம்ஃபர்ட் எதை வச்சு இருக்குது. ஓகேவா? த ஃபேக்டர்ஸ் ஆர் இன்ஃப்ளூயன்சிங் அவர் கம்ஃபர்ட். ஓகேவா? அந்த பீப்புளோட கம்ஃபர்ட் வந்து ஒரு 8 பாயிண்ட்ஸை வச்சு தான் வந்து அவங்களோட கம்ஃபர்ட்டை வந்து நம்ம வந்து சொல்கிறோம். அதெல்லாம் என்னென்னா வந்து டெம்பரேச்சர். ஓகேவா? டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி. ஓகேவா? டெம்பரேச்சர், ஒரு பில்டிங்கில் ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா வந்து அந்த பீப்புளால் உள்ளே கம்ஃபர்ட்டாக இருக்க முடியாது. இல்லை ரொம்ப கோல்டாக இருந்தாலும் அந்த பீப்புளால் உள்ளே கம்ஃபர்ட்டாக போயிட்டு அவங்க ஒர்க்கை பார்க்க முடியாது. ஸோ டெம்பரேச்சருங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று அவங்களோட கம்ஃபர்ட்டை ப்ரொவைட் பண்ணுறதுல. அடுத்து வந்து ஹியூமிடிட்டிங்கிறது அமௌண்ட் ஆஃப் வாட்டர் வேப்பர் இன் தி ஏர். ஓகேவா? ஹியூமிடிட்டி. அப்புறம் வந்து ஏர் மூமெண்ட். ஓகேவா? ஏர் மூமெண்ட் இருக்கணும். அடுத்து வந்து ஃப்ரெஷர் வந்து எதுக்கு கொடுக்குறோன்னா வந்து ஆக்சிஜன் சப்ளை வந்து என்ஷூர் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த ஃப்ரெஷர் வந்து கொடுக்குறோம். அடுத்து வந்து க்ளீன் ஏர். நம்ம வந்து ஏர் மூவ்மெண்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு டஸ்ட் பார்ட்டிக்கல் உள்ள ஏர்லாம் வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ வந்து க்ளீன் ஏரை வந்து அலோவ் பண்ணணும். அப்புறம் வந்து நாய்ஸ் லெவல். சரி, ஓகே, நம்ம வந்து நம்ம வேலை கம்ஃபர்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரேச்சர் கம்மி பண்ணிவிட்டு ஹியூமிடிட்டி லெவல் மெயின்டைன் பண்ணிவிட்டு ஏர் மூமெண்ட்லாம் பக்காவாக வச்சுட்டு நம்ம சிஸ்டத்தோட கெப்பாசிட்டி அதிகமாக்கிட்டா அந்த சிஸ்டம் வந்து அதிக நாய்ஸை வந்து க்ரியேட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து நாய்ஸ் லெவலையும் மெயின்டைன் பண்ணணும். அது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி இருக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணுறாருன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் சவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அவர் இரிட்டேட்டிங்காக இருக்கும். அவரோட ஒர்க்கில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ வந்து நம்ம அந்த நாய்ஸ் லெவலில் மெயின்டைன் பண்ணுறது அவங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்குற ஒரு முக்கியமான ஒரு இது. ஓகேவா? அடுத்து வந்து லைட்டிங்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கலோடது. அப்புறம் ஃபர்னிச்சர் அண்ட் ஒர்க் சர்வீசஸ், இதெல்லாம் வந்து ஆர்கிடெக்ட், இதெல்லாம் சம்மந்தம் கிடையாது. முக்கியமாக இந்த 6 பாயிண்ட்ஸ் தான் வந்து HVAC இன்ஜினியரோட ஒர்க்கு. இந்த 6 பாயிண்ட்ஸை வச்சு இதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதான் நம்ம பீப்புளுக்கு கம்ஃபர்ட்டை ப்ரொவைட் பண்ண முடியும். என்னென்னு இன்னொரு வாட்டி பார்ப்போம். டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி, ஏர் மூமெண்ட்டு, ஃப்ரெஷ் ஏரு, க்ளீன் ஏரு, நாய்ஸ் லெவல். ஓகேங்களா? அவ்வளோதான்.